ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீனி கிழங்குல ஒரு கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? அதுக்கு தேவையான அளவு சீனி கிழங்கு எடுத்து வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுடுங்க. சரியா? 2 பெரிய உள்ளி எடுத்து பொடி பொடியாக அரிஞ்சு அது கூட சேர்த்துடுங்க. 2 பச்சை மிளகு பொடி பொடியாக அரிஞ்சு சேர்த்துடுங்க. தேவையான உப்பு போட்டுவிடுங்க. கொஞ்சம் வத்தல் பொடி போட்டுக்கிடுங்க. கொஞ்சமாக பெருஞ்சீரக பொடி போட்டுவிடுங்க. கொஞ்சமாக மல்லிக்கீரை போட்டுவிடுங்க. சரியா? போட்டுட்டு கொஞ்சமாக பச்சரிசி மாவு போட்டுவிடுங்க. கொஞ்சமாக அப்புறம் ப்ரெட் இருக்குது பார்த்தீங்களா, இதை பொடிச்சு கொஞ்சமாக பாதி கலந்து வச்சுடுங்க. பாதி இருக்கட்டும். அதுக்கப்புறமா இதெல்லாம் ஒன்றோட ஒன்றா சேர்த்து அழகாக உருட்டி மசிச்சு வடை மாதிரி தட்டி வச்சுடுங்க. சரியா? வடை மாதிரி தட்டி வச்சுட்டு அப்புறம் மீதி இருக்குது பார்த்தீங்களா ப்ரெட்டு தூள், இதை மாற்றி போட்டு ஒன்று அதுக்கு மேலே பெரட்டி இதை மாதிரி எடுத்து வச்சுட்டு நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான சீனி கிழங்கு கட்லெட் ரெடி ஆகிரும் பார்த்துடுங்க. இது என்னோட பொண்ணுக்கு ஸ்டைலாக அவள் செஞ்சுருக்கா பார்த்துடுங்க. சாப்பிட செம்மையாக இருந்து பார்த்துடுங்க.